அரேபிய ஓரிக்ஸ் எனப்படும் விலங்கினம் ஓரிக்ஸ் குடும்பத்தில் மிகவும் சிறியது, ஆனால் பிரம்மாண்ட தோற்றம் கொண்டது. அதற்கேற்ப நீளமான கொம்புகளுடன் காட்சியளிக்கிறது. சுமார் 100 சென்டிமீட்டர் முதல் 150 சென்டிமீட்டர் வரை உயரம் கொண்டிருக்கிறது. வெள்ளை நிறத்தில் சூழப்பட்டிருக்கும் தோல் பகுதி பாலைவனத்தில் நிலவும் கடுமையான சூரிய ஒளியையும் சமாளித்து உயிர் வாழும் தகவமைப்பை பெற்றிருக்கிறது. முகத்தை சூழ்ந்து கருப்பு நிற ரோமமும் இந்த விலங்கினத்துக்கு உண்டு. மணல் நிறைந்த நிலப்பரப்பில் வாழ்வதற்கேற்ப ஒவ்வொரு உடல் பாகங்களும் அமைந்திருக்கின்றன. ஓமன், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளில் வறண்ட பாலைவன பகுதிகளில் இவை அதிகம் காணப்படுகின்றன. இந்த அரேபிய ஓரிக்ஸ் குடும்பத்தில் மிகவும் சிறிய விலங்கினம் ஓரிக்ஸ் இதனுடைய பெயர்.